வணக்கம் நண்பர்களே, நாஞ்சில் ஃபேவர்ஸ் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக நான் என்னோடய யூடியூப் வீடியோ ரெக்கார்டிங் பர்பஸ்க்கு வேண்டி வாங்கியிருந்த ஹெட்ஃபோனை பற்றி தான் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஹெட்ஃபோனோட மாடல் பார்த்தீங்கன்னா Logitech H-111 வயர்டு. இது ஒரு ஸ்டீரியோ டைப் ஹெட்ஃபோன். இதோட எம்ஆர்பி ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ₹825. நான் ₹745 பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி நாம் ஹெட்ஃபோனை தனியாக எடுக்க போகிறோம். இந்த பாக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக சாலிடாக இருக்கும். இந்த பாக்ஸை நாம் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹெட்ஃபோன் கூடயே ஒரு புக்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த புக்லெட்டை ரீட் பண்ணி நாம் அந்த ஹெட்ஃபோனை பற்றின முழு தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஸ்டீரியோ டைப் ஹெட்ஃபோனு. சவுண்ட் எஃபெக்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெட் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்ரோஃபோன் பூம் ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம 180 டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த பின் டைப் 3.5 mm ஆடியோ ஜாக்கு. இதே மாடலில் யூஎஸ்பி டைப்பும் வருது. நம்ம என்ன பின் டைப் வேணுமோ அந்த பின் டைப் நம்ம செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்ரோஃபோனில் நாய்ஸ் கேன்சலிங் எஃபெக்ட் இருக்கிறதுனால நம்ம ரெக்கார்டிங் பண்ணும்போது சரௌண்டிங் நாய்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கும். இந்த ஹெட்ஃபோன் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இருக்கிறதுனால நல்ல லைஃப் வரும். இன்றைக்கி பார்த்த இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு அன்பாக்சிங் வீடியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.